போலீஸ் வந்து நிறுத்தியிருக்காங்க. நிறுத்திட்டு ஏஆர்ஆர்என்க்கு வரக்கூடியது நீ வந்து கன்வெர்ட் பண்ணி வச்சிருக்க. ஸோ எங்கே இருக்குன்னு காட்டு அப்படின்னு சொல்லி கம்பல் பண்ணியிருக்காங்க. ஃபியூல் டேங்க்ல வந்து மேலே வந்து ஒரு வென்ட் ஹோல் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த ஏர் போகக்கூடிய பார்ட்டுக்கு முன்னாடி கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஏர் ஹாரன் அப்படிங்கிற போது நம்மளுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிறது வந்து ஒரு பம்பு தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. பம்பு ஒரு மோட்டர் மாதிரி இருக்கும். ஹலோ வணக்கம் நண்பா, இது உங்கள் லோகநாதன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எவாபரேட்டிவ் கண்ட்ரோல் சிஸ்டம் அப்படிங்கிறத பற்றி ஃபுல்லாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ என்ன நீடுனால நான் வந்து இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னா, நம்ம ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூபி. ஸோ ப்ளூபி வந்து உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரியும். ஸோ அவர் வச்சிருக்கிறது வந்து மாயா. ஸோ R3 பைக்குக்கு தான் அவர் வந்து மாயான்னு பேர் வச்சிருக்காரு. ஸோ அந்த R3 பைக்கு வந்து இன்றைக்கி வந்து ஒரு கொடைக்கானலில் பர்டிகுலராக ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து நிறுத்தியிருக்காங்க. நிறுத்திட்டு ஸ்பெஷலாக ஒரு பைக்கு போகுது அப்படின்னாவே கண்டிப்பாக வந்து அது ஃபுல்லாக வந்து ஸ்கேன் பண்ணுவாங்க. ஸோ ஸ்கேன் பண்ணிவிட்டு அடுத்து அடிஷ்னலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா உள்ளே வந்து நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ரவுண்டாக ஒரு சிலிண்ட்ரிக்கல் ஒரு பார்ட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பார்ட்டை வந்து பார்த்துட்டு அவங்க வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு ஏர் ஹாரன் மாட்டியிருக்கீங்க, ஸோ வந்து அந்த ஹார்னை வந்து நீங்கள் அடித்து காட்டுங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டிருக்காங்க. அந்த ப்ளூபி சொல்லியிருக்காரு, நான் பைக் எடுத்ததுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிலிண்ட்ரிக்கல் பார்ட் வந்து இருக்குது, ஸோ அது எதுக்கு இருக்குன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏர் ஹாரனுக்கு வரக்கூடியது நீ வந்து கன்வெர்ட் பண்ணி வச்சுருக்க, ஸோ எங்கே இருக்குன்னு காட்டு அப்படின்னு சொல்லி கம்பல் பண்ணியிருக்காங்க. ஃபைனலாக வந்து எல்லாம் டிஸ்கஷன் பண்ணிட்டு சரி ஓகே போ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க போல். அதுக்கப்புறம் நம்மகிட்ட வந்து கேட்டார், ஸோ இது எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க, இன்றைக்கி வந்து ஒரு இடத்துல வந்து விசாரித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரிலாம் சொல்லி கேட்டார். நம்ம தான் அதுக்கப்புறம் தான் சொன்னோம், அது வந்து ஒரு எவாபரேட்டிவ் கண்ட்ரோல் சிஸ்டம் அப்படின்னு சொன்னோம். ஸோ இந்த ஒரு பார்ட் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படிங்கிறத பற்றி வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இந்த எவாபரேட்டிவ் கண்ட்ரோல் சிஸ்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பைக்லையுமே நார்மலாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ஒரு பார்ட்டு யூஸ் பண்ணுறதுக்கான நீட் என்ன அப்படின்னா, நம்ம ஃபியூல் டேங்கை வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஃபியூல் டேங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக வந்து உள்ள வேக்கமே வந்து ஏர் போகாத அளவுக்கு நம்ம வந்து அது ரெடி பண்ண முடியாது. ஸோ அப்படி ரெடி பண்ணோம்னா அங்கே என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ ஃபியூல் டேங்கில் வந்து நம்ம வந்து உள்ளே வந்து எந்த ஒரு ஏருமே இல்லை, ஃபியூல் மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிற போது அங்கே என்ன ஆகும் அப்படின்னா, ட்ராவலிங்கில் வந்து பைக் இருக்கும்போது ஒரு இடத்துல வந்து ஹீட்டிங் ஆகும். ஸோ அந்த ஹீட்டிங் ஆகிற போதெல்லாம் வந்து நம்மளுக்கு என்ன அப்படின்னா ஒரு கேஸ் வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ அந்த கேஸ் வந்து ஒன்றா வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து எஸ்கேப் ஆகணும். இல்லை அப்படின்னா நம்மளுக்கு வந்து உள்ளேயே இருந்துச்சு அப்படிங்கிற போது நம்மளுக்கு என்ன ஆகுன்னா அதோட ப்ரெஷர் வந்து நம்மளுக்கு அதிகமாகும். ஸோ அந்த ப்ரெஷர் அதிகமாகும் போது நம்மளுக்கு அந்த ஃபியூல் கீழே வந்து பம்ப் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த ஃபியூல் பம்ப் வந்து நம்மளுக்கு அப்போவே போயிடும். அது இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபியூல் டேங்க் வந்து நம்மளுக்கு லைஃப் வந்து ரொம்பவே கம்மியாயிரும். ஸோ அதனால நிறைய ப்ராப்ளம் வரும். அதுக்காக என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, ஃபியூல் டேங்க்கில் வந்து மேலே வந்து ஒரு வென்ட் ஹோல் மாதிரி கொடுத்துருப்பாங்க. வென்ட் ஹோலுங்கிறது ஒன்றும் இல்லை, உள்ளே ஃபார்ம் ஆகிற அந்த கேஸ் எல்லாம் வெளியில் வர்றது தான் வென்ட் ஹோல்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வென்ட் ஹோல் வந்து இங்கே மேலே வந்து டாப்பில் கொடுத்துருப்பாங்க. அந்த வென்ட் ஹோலில் வந்து ஒரு டியூப் கனெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போய் கீழே வந்து பார்த்திங்கன்னா எவாபரேட்டிவ் கண்ட்ரோல் சிஸ்டம் சொல்லக்கூடிய இந்த சிலிண்ட்ரிக்கல் பார்ட்டில் வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த சிலிண்ட்ரிக்கல் பார்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து வேறு எதுவும் இருக்காது, சார்கோல்னு சொல்லக்கூடிய அந்த நிலக்கரின்னு சொல்லலாம். ஸோ அந்த பார்ட்டு தான் வந்து உள்ளே வந்து நிறைய வந்து ஃபில் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ பர்டிகுலராக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹீட்டான ஒரு ஏரியாலாம் பைக் நம்ம வந்து நிறுத்தும் போது இதுலேருந்து வந்து சம்திங் வந்து ஃபியூல் வந்து எவாபரேட் ஆகும். ஸோ இந்த எவாபரேட் ஆகிற ஃபியூல் வந்து என்வரான்மெண்ட் ஏரில் மிக்ஸ் ஆகும்போது நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக வந்து பொல்யூஷன் ஒன்றாகும், ஃபியூல் வந்து வேஸ்டேஜ் ஆகும். ஸோ ரெண்டு விஷயம் இருக்குது. ரெண்டு ரீசனை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் வந்து இந்த எவாபரேட்டிவ் கண்ட்ரோல் சிஸ்டம் வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ அந்த எவாபரேட் ஆகக்கூடிய அந்த ஃபியூல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கேஸ் ஃபார்மேட்டில் இருக்கும். ஸோ அந்த கேஸ் ஃபார்மேட்டில் இருக்கக்கூடிய அந்த ஃபியூல் வந்து நம்ம டைரெக்டாக வந்து இங்கே வந்து எவாபரேட்டிவ் கண்ட்ரோல் சொல்லக்கூடிய அந்த சிலிண்ட்ரிக்கல் பார்ட்டில் வந்து இன்லெட் ஆயிரும். ஸோ இன்லெட் ஆயிடுச்சு அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய அந்த சார்கோல்னு சொல்லணும் இல்லையா, அந்த நிலக்கரி வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அது வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ அப்சர்வ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணும் அப்படின்னா அதோட அவுட்லெட் எடுத்து கொண்டு போய் ஒரு சொலினாய்டு மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. சொலினாய்டு வந்து வால்வ் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த வால்வில் வந்து இன்புட்டாக கொடுத்துருவாங்க. அந்த வால்வோட அவுட்புட் எடுத்து கொண்டு வந்து நம்மளுக்கு வந்து ஃபியூல் போகக்கூடிய அந்த ஏர் போகும் இல்லையா, இன்ஜெக்டர் பார்ட்டுக்கு முன்னாடி அந்த ஏர் போகக்கூடிய பார்ட்டு. ஸோ வெறும் ஏர், அந்த த்ராட்டில் பாடிக்கு அப்புறம் ஏர் மட்டும் போகும். ஸோ அந்த ஏர் போகக்கூடிய பார்ட்டுக்கு முன்னாடி கனெக்ட் பண்ணியிருப்பாங்க, ஏர் கூட மிக்ஸ் ஆகி போகிற மாதிரி. அதுக்கப்புறம் தான் வந்து ஃபியூல் வந்து இன்ஜெக்டர் இருக்கும். நார்மலாக வந்து BS4 அந்த மாதிரி டைப்லலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ECU கொடுத்துருக்க மாட்டாங்க. இது வந்து ஒரு மெக்கானிக்கலாக வந்து ஃபங்க்ஷன் ஆகும். இந்த BS6 பைக்லலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ECU கண்ட்ரோலில் கொடுத்துருக்காங்க. எதுக்காக ECU கண்ட்ரோலில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா பொல்யூஷனை கண்ட்ரோல் பண்ணணும், அது ஒரு மெயின் ரீசன் இல்லையா, அதனால வந்து கொடுத்துருப்பாங்க. இங்கே கொடுத்துருக்கிற இந்த O2 சென்சார் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த பொல்யூஷன் ரேட் வந்து கால்குலேட் பண்ணிக்கிட்டே வரும். இப்போ வந்து ஒரு பொல்யூஷன் வந்து எக்ஸாஸ்டில் எந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது தகுந்த மாதிரி நம்ம சொல்லியிருப்போம் இல்லையா. ஸோ அந்த ஏரோட அவுட்லெட் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து ஃபியூலும் வந்து இன்டேக் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு
அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எவாப்ரேட்டிவ் கண்ட்ரோல் சிஸ்டத்துலேருந்து போகக்கூடிய அந்த அவுட்லெட் கேஸை வந்து அது வந்து எல்லா டைமுமே வந்து அந்த ஏர் கூட மிக்ஸ் பண்ணி அனுப்பாது. இந்த ஓட்டு சென்சார் வந்து ரீட் பண்ணிக்கிட்டே இருக்கும். நார்மலான ஒரு ஸ்டேஜ் இப்போ அவுட்லெட்டில் பொல்யூஷன் ரேட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, அதுக்கு கீழே போயிடுச்சு அப்படின்னு ஒரு லிமிட் வச்சுருக்கோம். ஸோ அந்த லிமிட்டுக்கு கீழே போகும்போது ஓகே பொல்யூஷன் இல்லை அப்படிங்கிற பட்சத்துக்கு இந்த எவாப்ரேட் கண்ட்ரோல் சிஸ்டம் வந்து ஆன் ஆகும். ஸோ ஆன் ஆகும் மீன்ஸ் என்ன அப்படின்னா ECUவில் வந்து கமாண்ட் வரும். அந்த கமாண்ட் வந்துச்சு அப்படின்னா அந்த சொலினாய்டுன்னு சொல்லுங்க, அந்த சொலினாய்டு வந்து ஆன் ஆகும். சொலினாய்டு ஆன் ஆகும்போது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த வால்வ் வந்து ஓப்பன் ஆயிரும். வால்வ் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு இதில் இருக்கக்கூடிய அந்த எவாப்ரேட் ஆகி வந்தக்கூடிய அந்த கேஸ் வந்து நம்ம ஏரோட மிக்ஸ் ஆகி இன்ஜின்குள்ளே போயிடும். ஸோ அப்படி போகும்போது நம்மளுக்கு வந்து ஃபியூல் வந்து வேஸ்டேஜ் ஆகும், பர்ன் ஆகும். அதே சமயம் வந்து அந்த எவாப்ரேட் ஆன ஃபியூல் வந்து என்வரான்மெண்ட் ஏரில் மிக்ஸ் ஆகாமல் கண்ட்ரோல் ஆகும். ஸோ இந்த 2 விஷயத்துக்காக தான் வந்து இந்த எவாபரேட்டிவ் கண்ட்ரோல் சிஸ்டம் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இன்கேஸ் வந்து நம்ம இந்த வால்வு சொன்னோம் இல்லையா, சொலினாய்டு வால்வு. ஸோ இந்த சொலினாய்டு வால்வில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் ஆகலை அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த எவாபரேட் கண்ட்ரோல் சிஸ்டம் வந்து ஒர்க் ஆகாது. இது ஒர்க் ஆகலை அப்படின்னா நம்மளுக்கு வந்து இன்ஜின் செக் லைட் எரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ஒரு பார்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிலிண்ட்ரிக்கலான ஒரு பார்ட்டு. ஸோ இந்த பார்ட்டில் ஒரு 2-3 பைப்பு வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இது இந்த நாட் ஓன்லி ஃபார் ஹீரோ ஸ்ப்ளெண்டர், எல்லா பைக்லையுமே மேக்ஸிமம் கொடுத்துருப்பாங்க. எவாபரேட்டிவ் கண்ட்ரோல் சிஸ்டம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து மஸ்ட் ஒன். ஸோ அது கொடுத்துருப்பாங்க. இது வரைக்கும் வந்து இது வந்து ஒரு எவாபரேட் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு சிஸ்டம் அப்படின்னு தெரியாதவங்க இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து எதுக்காக போட்டேன் அப்படின்னா அது வந்து ப்ளூபிக்காக மட்டும்தான் போட்டேன். ஸோ அவருக்கு நடந்தது உங்களுக்கும் நடக்கலாம். ஸோ நீங்கள் வந்து டெக்னிக்கலாக வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தீங்க அப்படின்னா இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஒரு சிஸ்டம் வந்து நம்ம எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னோம்னா ஓகே அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஒரு டியூப் வந்து இங்கே வந்து மேலே போயிருக்கும். இங்கே மேலே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு சொலினாய்டு மாதிரி கனெக்ட் ஆகிருக்கா, மேலே வந்து ஒரு வால்வு ரெண்டு கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் அது வந்து சொலினாய்டு வால்வு மாதிரி இருக்கும். அதுதான் வந்து எவாபரேட்டிவ் கண்ட்ரோல் சிஸ்டத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு சொலினாய்டு. அதுதான் வந்து ECUவில் வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இதோட அவுட்புட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக போய் ஸோ இங்கே மேலே வந்து இங்கே கனெக்ட் ஆகுதா, இன்லெட்டில் கனெக்ட் ஆகுது. இன்லெட் மேனிஃபோல்டுன்னு சொல்லுவாங்க இதையா. ஸோ இன்லெட் மேனிஃபோல்டு இங்கே கனெக்ட் ஆகுது. இன்ஜெக்டருக்கு முன்னாடியே வந்து கனெக்ட் ஆகுது. ஏர் கூட மிக்ஸ் ஆகி போகும். அந்த கேஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த டியூப்பு தான், அங்கேருந்து வர டியூப்பு தான் ஏர் கூட மிக்ஸ் ஆகி போகக்கூடிய இந்த பாத்தில் தான் போகும். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபியூல் வந்து இங்கே இன்ஜெக்ட் பண்ணும். 2 மிக்ஸ் ஆகி இன்ஜினுக்குள்ளே வந்து உள்ளே போகும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏர் ஹாரன் அப்படிங்கிற போது நம்மளுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிறது வந்து ஒரு பம்பு தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. பம்பு ஒரு மோட்டர் மாதிரி இருக்கும். ஸோ அந்த மோட்டரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏர் வந்து ஜென்ரேட் பண்ணும். ஸோ அந்த ஏர் ஜென்ரேட் பண்ணினதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு 2-3 டியூப் வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த டியூப்பு தான் வந்து ஹாரனுக்கு போகும். அந்த ஹாரனை ஆப்ரேட் பண்ணக்கூடிய அந்த ரிலே பாயிண்ட் வந்து கொஞ்சம் தான் இருக்கும். ஸோ அதோட பவர் சப்ளை வந்து கம்மி தான். பவர் சப்ளையில் ஆப்ரேட் ஆகாது, கிட்டத்தட்ட ஏரில் தான் வந்து ஆப்ரேட் ஆகும். ஸோ அந்த ஏர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜென்ரேட் ஆகக்கூடிய ஒரு பார்ட் வந்து இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே வந்து அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்போது இது வந்து ஒரு ஏர் ஆரனுக்கான ஒரு பார்ட்டாக தான் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வந்து அந்த டியூப்பெல்லாம் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ 4-5 டியூப் வரும். ஸோ அந்த 4-5 டியூப் வந்து அவங்க வந்து அந்த மாதிரி ஒரு அசம்ப்ஷனில் தான் வந்து கேட்டிருக்காங்க. எவாபரேட் கண்ட்ரோல் சிஸ்டமெல்லாம் வந்து எதுக்காக எங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பேசிக் நாலேஜ். ஸோ இதெல்லாம் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதில் வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்டில் கேளுங்க. நம்ம வந்து அதை பற்றி ஃபர்தராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். இல்லை உங்களுக்கும் இதை பற்றி வேறு ஏதாவது ஒரு கான்செப்ட் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா நீங்களும் வந்து சொல்லுங்கள். நம்ம வந்து அப்படியே வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் கூட வந்து அதை ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.